ஹாய் கைஸ், நான் தான் ஆசிஃப். நம்ம இன்றைக்கி நான் வாங்கின ரிங் லைட்டோட அன்பாக்சிங் அப்புறமேட்டு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஓவர் கேம்க்கு போயிடலாம். ஸோ ஓகே கைஸ், நம்ம இப்போ ஓவர் கேம்க்கு வந்தாச்சு. இதுக்கு வந்து ஒரு ஜெனரிக்கான பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சைனீஸ் ப்ராடக்டாக தான் இருக்கும், பார்த்தாலே தெரியுது. ஆனால் அந்த செல்லர் வந்து இதை சைனாலேருந்து வாங்கி TYGOTன்னு பிராண்டிங் போட்டு விற்கிறாங்க. இது ஏன் நான் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செல்லர்கிட்ட இருந்து தான் இது வந்து 6000 பீஸ் விற்றுருக்கு. ஸோ 6000 பேர் வந்து இதை வாங்கியிருக்காங்க. ஸோ வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் கொடுத்துச்சு. ஏன்னா 6000 பேர் வாங்கியும் இதில் வந்து 4.3 4.4 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருந்தாங்க. இதோட பெஸ்ட் பை லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் அங்கே போய் கிளிக் பண்ணி இதை வாங்கிக்கலாம் வேணும்னா அமேசானில். நான் அமேசானில் தான் வாங்கினேன். ஸோ அங்கே அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஐயோ, கீழே விழுந்துச்சு எல்லாமே. சிச்சோ, சரி ஓகே, ஒன்றும் ஆகலை. கொஞ்சம் கம்மியான ஹைட்லேருந்து தான் விழுந்துச்சு ஒன்றால். இதில் வந்து உங்களுக்கு ஃபோன் அடாப்டர் வந்து இவங்களே கொடுத்துட்றாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான அடாப்டராக இருக்குது. என்கிட்ட இருக்க அடாப்டர் மாதிரி இல்லை. ரிங் லைட் கொடுத்துட்றாங்க. அப்புறமேட்டு இது எதுவோ ஒரு வித்தியாசமான ஆங்கிள் பார்க்குற கேபிள் என்னமோ கொடுத்துருக்காங்க. ரிங் லைட் வந்து கொஞ்சம் கீழே போட்டால் உடையிற மாதிரியான பிளாஸ்டிக்கில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பத்திரமா தான் பார்த்துக்கணும் போல இருக்குது. இது வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆங்கிளில் வச்சு நம்ம இப்படி டைட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம ட்ரைபாடில் மாட்டணும். உங்களுக்கு வந்து இப்போ இதில் கண்டென்ட்ஸ்லாம் காமிச்சிடுறேன். இந்த பாக்ஸ் வந்துச்சு. இந்த பாக்ஸ் இப்போதைக்கு தேவையில்லை, நான் அப்படி தூக்கி போட்டுறேன். 100 ருபீஸ் வரைக்கும் கேஷ்பேக் கார்டு கொடுத்துருக்காங்க ப்ரமோஷனல் ஆஃபர்னு. இந்த வாட்ஸ்அப் லிங்க்கு இந்த வாட்ஸ்அப்பில் நம்ம நம்பருக்கு வந்து நம்ம கால் பண்ணி நம்ம பேர் அனுப்பிச்சோன்னா ஐ திங்க் இதை வந்து 100 ருபீஸ் வரைக்கும் கேஷ்பேக் தருவாங்கன்னு. சரி ஓகே கைஸ், பார்த்துக்கலாம். இதில் தான் வாரண்டியும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த கார்டு அப்படி பத்திரமா வச்சிடலாம். நம்மளுக்கு வந்து லைட் வந்து இந்த இடத்துல இப்படி இருக்கும் பார்க்க, ரிங் லைட்டு. இதை தான் ரிங் லைட்டுன்னு வாங்க. இதுக்குள்ளே வந்து கேமரா இருக்கனால ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக தெரியும். கண்ட்ரோல் ரிமோட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ண டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு இருக்குது. அப்புறம் கலர் மோட் சேஞ்ச் பண்ண கொடுத்துருக்காங்க. ஆன் ஆஃப் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ 4 பட்டன் இருக்குது ரிமோட்டில். கேபிள் லென்த்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும் போல இருக்குது கைஸ். இது வந்து நீங்கள் வந்து USB பவர் தான், ஆனால் அது வால் அடாப்டர் அளவுக்குலாம் உங்களால் கொண்டு போக முடியாது. கேபிள் லென்த் கம்மியாக இருக்கனால நீங்கள் எதாவது பவர் பேங்க் வச்சு வேணால் அதை பவர் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்மார்ட் ஃபோன்லேயே கூட OTG கேபிள் போட்டு பவர் பண்ணிக்கலாம். நான் அதனால தான் இங்கே பவர் பேங்க் வச்சுருக்கேன். இதோட பிரைட்னஸை கொஞ்சம் நேரத்தில் டெஸ்ட் பண்ணிடலாம். ஓகே கைஸ், டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா பிரைட்னஸை? நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் டெஸ்ட் பண்ணுறேன். இந்த டிசப்பாயிண்ட் பண்ணாதுன்னு நினைக்கிறேன். இது லோ பவர் மோடில் போட்டுடலாம். ஓகே கைஸ், பவர் பேங்க் இப்போ லோ பவர் மோடில் இருக்குது. ஏன்னா அது 5 வோல்ட் 1 ஆம்ப் தான் எடுத்துக்கும். என்னோடய பவர் பேங்க் வந்து 18 வாட் பவர் பேங்க்கு. ஓகே கைஸ், லோ பவர் மோடு போட்டாச்சு. இதான் வந்து ரிங் லைட் ஆனில் இருந்தால் பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுவோம். இதான் மேக்ஸிமம் பிரைட்னஸ் பவர் கைஸ். பிரைட்னஸ் டிக்ரீஸ் ஆகுது. பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணோன்னா இதான் மேக்ஸிமம் பிரைட்னஸ். ஓகே, ரிங் லைட் பார்த்தாச்சு. இப்போ மோடு சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு எல்லோ லைட்டும் கொடுத்துருக்காங்க, அதே சமயத்தில் ஒயிட் லைட்டும் கொடுத்துருக்காங்க. எல்லோ லைட் தான் வந்து நல்லாயிருக்கும், ஏன்னா வந்துட்டு அதில் தான் கொஞ்சம் கிளியராக தெரியும். ஒயிட் லைட்டில் வந்து நார்மலான டியூப் லைட் மாதிரி தான் இருக்குது. ஸோ ஓகே கைஸ், இதை நான் வந்து எப்படி ட்ரைபாடில் இன்ஸ்டால் பண்ணுறேன்னு இதோட நெக்ஸ்ட் பார்ட்டில் உங்களை வந்து ஸோ ஓகே கைஸ், இதோட நெக்ஸ்ட் பார்ட்டுக்கு வந்து வந்தாச்சு. இதான் வந்து என்னோடய ட்ரைபாட். இதோட ரிவ்யூவும் நம்ம சேனலில் வந்து இருக்கும். ஸோ ஓகே கைஸ், இது எப்படி வந்து நம்ம வந்துட்டு ட்ரைபாடில் மாட்டுறதுன்றதை பற்றி பார்த்துடலாம். இது வந்து உங்களுக்கு இந்த ஆங்கிள் அடாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆங்கிள் அடாப்டர் தான் வந்துட்டு ட்ரைபாடையும் ரிங் லைட்டையும் வந்துட்டு சேர்க்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபோன் மவுண்ட் இருக்குல்ல, அதை வந்து இதை வந்து இந்த ஃப்ளெக்ஸ் கேபிளில் வந்துட்டு கனெக்ட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து இதை வந்து ஃபுல்லாக இந்த நட்டு இருக்குல்ல, பிளாஸ்டிக் நட்டு ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணதுக்கு அடுத்து அந்த நட்டை எடுத்து இந்த மாதிரி உள்ளே போட்டுடணும். போட்டதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா கைஸ், இந்த அடாப்டர் இருக்குல்ல, அதை இப்படி வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே போய் உட்காந்துக்கும். உட்காந்ததுக்கடுத்து இந்த நட்டை வந்து நம்ம இப்படி எடுத்து உள்ளே இப்படி போட்டு டைட் பண்ணிங்கன்னா ஃபிக்ஸ் ஆகிடும். ஃபிக்ஸ் ஆனதுக்கடுத்து அவ்வளோதான் கைஸ், வேலை முடிஞ்சிருச்சு.
இப்போ வந்து ரிங் லைட்டை எப்படி வந்துட்டு ட்ரைபாடில் மாட்டுறதுன்னு பார்த்துடலாம். ரிங் லைட்டை ட்ரைபாடை மாட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை காய்ஸ். இந்த இடத்துல இருக்க நட்டில் வந்து மாட்டினா ஓகே. இதை நம்ம வந்துட்டு முதல்ல வந்துட்டு ரிங் லைட்டை வந்து இந்த அடாப்டரில் மாட்டிடலாம். ஏன்னா ரிங் லைட்டை இந்த அடாப்டரில் மாட்டுறது தான் கஷ்டம், ட்ரைபாடில் மாட்டுறது ஈஸி தான். மாட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் இதை லூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது கைஸ். வந்து லோ குவாலிட்டின்றனால இந்த நட்டை நீங்கள் ரொம்ப லூஸ் பண்ணிங்கன்னா இந்த இது வந்து பாட்டாக கலண்டுறது இந்த அடாப்டர். அது ஒன்றும் இல்லை, சீப்பான ப்ராடக்ட்ஸ் வாங்கணும்னா அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதை நீங்கள் வந்துட்டு எதாவது டிஐவை பண்ணி சமாளிச்சுக்கோங்க. அதுக்குன்னு நான் எதுவும் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு அடுத்து வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிங் லைட்டு 2000 மேலே தான் இருக்குது. ஸோ 300 2000 இடையில எந்த ஒரு ரிங் லைட்டுமே இல்லை சிமிலர் பர்ஃபார்மன்ஸோட. ஸோ அவங்க வந்து 2000 பொருள் வந்து 300 கொடுக்குறதே ஒரு பெரிய விஷயந்தான். அதில் நம்ம குறை சொல்ல முடியாது. அதை விட்டுட்டு இதுக்கு இந்த மாதிரியான ரிஸ்க்ஸ் தெரியாமல் அந்த பொருளை வாங்கிட்டு நம்ம வந்துட்டு அதோட ரிவ்யூவில் போய்ட்டு ரிவ்யூ செக்ஷனில் போய்ட்டு தப்பாக டைப் பண்ணுறலாம், நல்லதுக்கு இல்லை. ஓகே கைஸ், இப்போ இதில் வந்து நான் வந்து உங்களுக்கு ஃபோனை மாட்டி வித் அண்ட் வித்தவுட் ரிங் லைட்டோட டிஃப்ரென்ஸ் வந்துட்டு நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து காட்டுறேன். ஸோ ஓகே கைஸ், இப்போ நான் எல்லா லைட்டையுமே ஆஃப் பண்ணிட்டேன் ரிங் லைட்டோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்குறதுக்காண்டி. ஸோ வந்துட்டு இதான் வந்து வித் ரிங் லைட் இப்படி தான் இருக்கும். நீங்கள் இன்டோரில் பார்த்தது வந்து நான் வெறும் டியூப் லைட் யூஸ் பண்ணது. இப்போ தான் நான் வந்து வெறும் ரிங் லைட் யூஸ் பண்ணுறேன். ரிங் லைட் யூஸ் பண்ணுறதுனால என் கண்ணுக்கு நடுவில் வந்துட்டு ஒரு ஒயிட் ஸ்பாட் வந்து உங்களுக்கு தெரியலாம். ஸோ இதுதான் வந்துட்டு வித் ரிங் லைட் எல்லோ மோடில் இருக்குது. இப்போ நான் வந்துட்டு ஒயிட் மோடுக்கு வந்து மாற்றிட்டேன். ரிங் லைட் வந்து ஒயிட் மோடில் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து எல்லோ மோட் ஒயிட் மோட் இருக்குது கைஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு 2 லைட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர் இருக்குது. இதான் வந்து ஹாஃப் ஒயிட் மோடில் வந்து இப்படி இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு வந்து பிரைட்னஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி காட்டுறேன். இதான் வந்து மேக்ஸ் பிரைட்னஸ் கைஸ். அப்புறம் வந்துட்டு இது வந்து டிம் ஆகிட்டே போகும். இதான் வந்து மினிமம் பிரைட்னஸ். எனக்கு வந்து மேக்ஸ் பிரைட்னஸ் தான் வந்து பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்துட்டு எவ்வளோ லைட்டிங் இருக்கோ அவ்வளோ நல்லது. ஸோ வந்து இப்போ நான் மேக்ஸ் பிரைட்னஸ் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்துட்டு எனக்கு எல்லோ லைட் தான் பிடிச்சிருக்கு. எல்லோ லைட் தான் வந்து கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கு. ஒயிட் லைட் வந்து டியூப் லைட் மாதிரி தான் இருக்குது, எந்த ஒரு பெரிய டிஃப்ரென்ஸும் இல்லை. சரி ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலன்னா ஏன் பிடிக்கலன்றதை வந்து கமெண்ட்டில் வந்து மறக்காமல் சொல்லிடுங்க. ஸோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த தவறுகளை கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஓகே கைஸ், கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு நல்ல அன்பாக்சிங்கோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். குட் பை, டேக் கேர்.